மழையில் கிடைத்த நண்பன். அன்று இரவு பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. காற்று ஓவென்று பலமாக வீசியது. ரவி தன் அறை ஜன்னல் வழியாக இருட்டில் வெளியே பார்த்தான். அப்போது தோட்டத்து வாயிலில் ஏதோ ஒன்று அசைவதை ரவி கண்டான். அது ஒரு சிறிய நாய்க்குட்டி. அது மழையில் நனைந்து குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. நாய்க்குட்டியை பார்த்ததும் ரவிக்கு வருத்தமாக இருந்தது. அவன் உடனே ஒரு பெரிய மஞ்சள் நிற குடையை எடுத்து கொண்டு மழையில் வெளியே ஓடினான். பயப்படாதே குட்டி நண்பா, நான் வந்துவிட்டேன் என்று ரவி மென்மையாகச் சொன்னான். அவன் குனிந்து அந்த நாய்க்குட்டியை தூக்கிக் கொண்டான். ரவி நாய்க்குட்டியை தன் வீட்டிற்குள் கொண்டு வந்தான். ஒரு மென்மையான வெள்ளை நிற துண்டால் அதன் உடலில் இருந்த ஈரத்தை மெதுவாக துடைத்தான். பிறகு ரவி தனது விருப்பமான நீல நிற கம்பளியை எடுத்து வந்தான். நாய்க்குட்டியை அதில் இதமாக போர்த்தினான். அதற்கு இப்போது மிகவும் கதகதப்பாக இருந்தது. அடுத்த நாள் காலை மழை நின்றுவிட்டது. சூரியன் பிரகாசமாக ஜொலித்தது. நாய்க்குட்டி இப்போது மிகவும் சுறுசுறுப்பாக எழுந்து துள்ளி குதித்தது. ரவி அந்த நாய்க்குட்டிக்கு ஷிவி என்று பெயரிட்டான். அவர்கள் இருவரும் தோட்டத்திற்குச் சென்றார்கள். ரவி ஒரு சிவப்பு நிற பந்தை வீச ஷிவி அதை துரத்தி ஓடியது. விளையாடி முடித்ததும் ஷிவி ஓடிவந்து ரவியின் கன்னத்தை அன்புடன் நக்கியது. ரவி மகிழ்ச்சியில் சத்தமாகச் சிரித்தான். அவர்கள் இருவரும் இப்போது பிரிக்க முடியாத நண்பர்களானார்கள். ஒரு புயல் இரவில் காட்டிய அந்தச் சிறிய அன்பு ரவிக்கு ஒரு சிறந்த நண்பனை பெற்றுத் தந்தது. அன்பு எப்போதும் புதிய நட்பை உருவாக்கும் என்று ரவி புரிந்து கொண்டான்.